டிவைன் ஹீலிங் வித் ரேவதி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ஸ்பெஷலான டேயை பற்றி தான் பேச போகிறோம். சித்ரா பௌர்ணமி. சித்ரகுப்தர் பிறந்ததுனால சித்ரா பௌர்ணமின்னு பேர் வந்திருக்கு. சித்ரகுப்தர் நம்மளோட பாவ புண்ணியத்தை சரி பார்க்கறதுனால நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் கொடுக்கறது நல்லது. அப்படி அன்னதானம் கொடுக்க முடியாதவங்க வாயில்லாத ஜீவனுங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை கொடுக்கலாம். அதே மாதிரி கிறிஸ்டல்ஸ் வச்சுருக்கவங்க அந்த கிறிஸ்டலை நிலா ஒளியில் சார்ஜ் பண்ணிக்கணும். மற்றும் உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தண்ணீரில் அதை சொல்லி அஃபர்மேஷன் பண்ணி நிலா வெளிச்சத்தில் கொஞ்சம் நேரம் வச்சு அந்த தண்ணீரை நீங்கள் குடிச்சிக்கலாம். அதே மாதிரி உங்களால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்ச நேரமாவது நிலா வெளிச்சத்தில் உட்காந்து மெடிடேஷன் பண்ணுங்கள். அது ரொம்ப மன அமைதியை கொடுக்கும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.